வெல்கம் டு மதுரை கிச்சன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொக்கோ மிட்டாய். கொக்கோ மிட்டாய் நம்ம வீட்டில் எவ்வளோ ஹெல்த்தியாக செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு பொருள் போதுங்க கொக்கோ மிட்டாய் செய்கிறதுக்கு. வேர்க்கடலையும் வெல்லமும். 1 கப் வேர்க்கடலைக்கு 1 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே தான் வறுக்கணும். வேர்க்கடலை போட்டுக்கலாம். மிதமான சூட்டிலே தான் வறுக்கணும். வேர்க்கடலை கருகிடக்கூடாது, நிதானமாக தான் வறுக்கணும். ஏன்னா மிதமான சூட்டில் வறுத்தா தான் கருகாமல் நமக்கு அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். இல்லாட்டி டேஸ்ட்டு மாறிடும் கருகிடுச்சுன்னா. அதனால் நல்லா வறுத்துக்கலாம். நிலக்கடலை பருப்பு நல்லா வறுபட்டுக்கிட்டே வருது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும், கருகாமல் வரும். ஆனால் நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. இது நல்லா சூடு ஆறவும் கையில் கசக்கணும்னா அது தொலியெல்லாம் வந்துடும். இப்போ சூடு ஆறட்டும், வேறு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நல்லா கசக்கியாச்சு, தொலியெல்லாம் நீக்கியாச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பாதியாக திரிச்சு எடுத்துக்குவோம். அப்படின்னா தான் கொக்கோ மிட்டாய்க்கு சரியாக இருக்கும். அடுத்து வெள்ளைப்பாகு காய்ச்சிடலாம். வெள்ளத்தில் கல் இல்லைன்னா நீங்கள் தண்ணியே ஊற்றாமல் அப்படியே கூட பண்ணிக்கலாம். நான் கல் இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வடிகட்டி எடுக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 2 கரண்டி அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வெள்ளம்லாம் நல்லா கரையட்டும், வடிகட்டி எடுத்துக்கலாம். வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. பாகு ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டிடலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அதே பாகை நம்ம கெட்டியான பாகு பதத்துக்கு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சிடலாம். நான் ஸ்கொயர் ஷேப் பிளேட் எடுத்திருக்கேன். அதில் நெய் தடவி வைக்கிறேன். நல்லா பிளேட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நெய் தடவி இருக்கேன். பாகு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாகு நல்ல திக்கான பதத்துக்கு வந்த பிறகு, முன்னாடியெல்லாம் நம்ம சின்ன வயசில் வெள்ளை மிட்டாய் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம பாகு ரெடி பண்ணணும். நெய்யெல்லாம் தடவியாச்சு பிளேட்டில். இப்போ பாகு நல்லா ரெடி ஆகிக்கிட்டுருக்கு. பாகு நல்லா ரெடி ஆகிக்கிச்சு. ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வெல்லத்தை விட்டு பாருங்கள். வெள்ளைப்பாகுவை நல்லா திரண்டு வரணும். இப்போ திரண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கான பதம் வரணும். இப்போ அடுத்த ஸ்டேஜில் நம்ம பாகுவை எடுத்து பார்க்கலாம். நல்லா திரண்டு வந்திருக்கு. இது சூடு ஆறவும் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா உடையும். அந்த மாதிரி பதம் வந்த பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சதை போடணும். இப்போ அந்த பதம் வந்துடுச்சு. இப்போ போட்டுடலாம். கடலைப்பருப்பெல்லாம் அரைச்சாச்சு, அதெல்லாம் போட்டுடலாம். வெல்லத்தோடு சேர்த்து நல்லா திக்காக கிண்டிக்குவோம், கைவிடாமல். நல்லா கிண்டிட்டு சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்குவோம். நல்லா வெள்ளைப்பாகோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா திரண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருது. கைவிடாமல் நல்லா கிண்டிக்குவோம். நல்லா திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் அப்படியே ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு வந்தாலே போதும், நமக்கு கொக்கோ மிட்டாய் ரெடி ஆகிடும். பாருங்கள், சட்டியில் ஒட்டவே இல்லை, நல்லா வருது. இப்போ பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கட் பண்ண ரெடி பண்ணிக்குவோம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். அப்படின்னா தான் கட் பண்ணுறதில்ல நமக்கு சரியாக இருக்கும். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். சூடு ஆறாங்குள்ளேயும் பண்ணிடணும், இல்லாட்டி நமக்கு பீஸ் போடவும் முடியாது. அதனால பீஸ் போடுறதுக்கு தகுந்த மாதிரி
ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஷேப் அப்படின்னா தான் கிடைக்கும் நமக்கு. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பீஸ் போட்டுடலாம். நமக்கு என்ன ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நீல வாக்கில் பீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க, அப்படின்னா தான் போடுறதுக்கு பீஸ் நல்லா பர்ஃபெக்டாக வரும். சூடு ஆரங்களையும் போட்டுருங்க, இல்லாட்டி ஈரிடுச்சுன்னா நமக்கு பீஸ் போட முடியாது. பீஸ் எல்லாம் போட்டாச்சு. எடுத்து பார்க்கலாம். சூடும் ஆறிடுச்சு. நம்ம உடச்சா இந்த மாதிரி வரணும். நம்ம பாகு வந்து கரெக்டாக காய்ச்சினா தான் நமக்கு வந்து பீஸ் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும். சூடு ஆறட்டும். சூடு நல்லா ஆறிடுச்சு. பீஸும் நமக்கு உடையிறதும் நல்லா வருது. இந்த பாகு வந்து நமக்கு காய்ச்சும் போது உடையணும் கையில். அந்த மாதிரி உடஞ்சா தான் பீஸ் நல்லாயிருக்கும். நமக்கு கொக்கோ மிட்டாய் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கிடைக்கும். கொக்கோ மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. மிச்சத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். காற்று போகாதபடி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய ஃபேவரட் கொக்கோ மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். மதுரை கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். madurai kitchen.com வெப்சைட் போய் விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ.